ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ஆல்வின் செட்ஸ் லாக். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். வெயில் காலம், எல்லோரும் சேஃபாக இருங்க. அதே மாதிரி உங்கள் பேர்ட்ஸும் நல்லா சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா வெயில் செம்ம பொலன்னு பொழக்குது. ஃபீல்டு ஒர்க் போகிறவங்கள கூட கொஞ்சம் சேஃபாக இருங்க. அப்புறம் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பேர்ட்ஸுக்கு வர வீசிங்கு, இந்த கோல்டு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டைமில் எனக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்குறவங்க எல்லாருமே வந்து பேர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வாயை திறந்து மூச்சு விடுது, ரொம்ப வீசிங்காக இருக்குது அதுக்கு. அதே மாதிரி கோல்டுக்கு மெடிசன் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த கேன்கருக்கு லட்டிக்கு மெடிசன் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கண்ணு வலிக்கும் மெடிசன் கேட்குறாங்க. இது வந்து ஒரு காமனாக எல்லார் லாஃப்லேயும் வர ஒரு டிசீஸ் இது. இந்த மாதிரி டிசீஸ் வந்து கிளைமேட் சேஞ்சஸ்க்கு மட்டும் இல்லாமல் நம்ம லாஃப்ட் வந்து ப்ராப்பர் க்ளீன் இல்லாமல் இருந்தாலும் அந்த மாதிரி வரும். அதே மாதிரி நம்ம கொடுக்குற ஃபுட்டில் வந்து ரொம்ப அதிகமாக டஸ்ட்டு மிக்ஸ் ஆகிருந்தாலும் சரி, நம்ம வைக்கிற தண்ணி சுத்தமாக இல்லைனாலும் சரி, இந்த மாதிரி டிசீஸ் எல்லாமே வந்துட்டு பேர்ட்ஸுக்கு அஃபெக்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நம்ம லாஃப்ட் க்ளீனாக வச்சுக்கணும். அதே மாதிரி கொடுக்குற ஃபுட்டும் சரி, வாட்டரும் சரி க்ளீனாக இருக்கணும். அது மெயினாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வீசிங்க்கான ஒரு மெடிசன் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம் வந்துட்டு கோல்டுனாலையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ கோல்டு மூலியமா அஃபெக்ட் ஆகிற புறா வந்துட்டு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். என்னென்னா அது வந்து ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும், கருக்குன்னு ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும். இல்லைன்னா வந்துட்டு பேர்டு வந்து அந்த மூக்கு ஓரமாக தண்ணி ஒளியுறது, அந்த மூக்கு கிட்ட கலர் மாறுறது, இதெல்லாமே நம்மளுக்கு பார்த்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வர புறாங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. எதனாலன்னு பார்த்திங்கன்னா வந்து அது அவ்வளோ சீக்கிரமாக வெளிப்படாது. அது போக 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 தான் வந்துட்டு இந்த வீசிங் இது வந்துட்டு வெளியில் தெரியும். அப்போது அந்த புறாவை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னா, புறா தீனி எடுக்கிறது கம்மி பண்ணிடும். அந்த மாதிரி டிசீஸ் இருக்கிற புறா ஓரம் ஒதுங்கும், ரெக்கவாலில் தொங்க போடும். அப்படியே ஒரு மாதிரி வாய் பொளக்கிற மாதிரி பண்ண ஸ்டார்ட் பண்ணும். ஸ்டார்டிங் வந்துட்டு லைட்டாக தான் அப்படியே வாய் ஓப்பன்லேயே வச்சுட்ருக்கோம். போக போக பார்த்திங்கன்னா பேர்டு வந்துட்டு அப்படியே ரொம்ப வாயை திறந்து மூச்சு விடும். நீங்கள் அந்த பேர்டை நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா கையிலே நிற்காது. அது அப்படியே இந்த ஒரு சில புறாங்க வந்து இறக்கத்துக்கு முன்னாடி நம்ம கையில் பிடிக்கும்போது கையில் எப்படி துடிக்குமோ அந்த மாதிரி துடிக்கும். அந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாமே நான் இப்போ அந்த வீடியோ போடுறேன். அந்த பேர்டு வந்து எப்படி அந்த ஃப்ரெண்டு எனக்கு எப்படி அனுப்பிச்சாரு, அந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிசீஸ் வந்த புறா வந்து ஸ்டார்டிங் இப்படி தான் இருக்கும். அது தீனி எடுக்காது, ஓரம் ஒதுங்கும். அது பார்த்தீங்கன்னா ரெக்கவால்லாம் தொங்க போட்டுரும். அது ஒரு மாதிரி வாயை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணியே வச்சுருக்கோம். இது ஒரு 3 டேஸ் 4 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வாய் திறந்து மூட ஆரம்பிக்கும். நீங்கள் வாயை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஒரு மாதிரி ப்ளூ கலரில் இருக்கும் உள்ளே. அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா வந்து அது ரொம்ப சிவியராக அஃபெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம். அது வந்து அதாவது வந்து அந்த நுரையீரல் டியூப் அந்த இடம் வந்துட்டு அதுக்கு பிளாக் ஆகிருக்கு அப்படின்றது அர்த்தம். அந்த சுவாசம் வந்துட்டு அதால் கரெக்டாக விட முடியல அப்படின்றது அர்த்தம். இது வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் வந்து இந்த மாதிரி எஃபெக்ட் ஆகும் இந்த புறா. இது வந்து கையில் நீங்கள் பிடிச்சாலும் அப்படியே ஒரு மாதிரி இதுவாகும். கையிலே ஜும்மும், புறா கையிலே நிற்காது. அந்த மாதிரி இருக்கும் இந்த புறா. கையில் நீங்கள் பிடிச்சி தண்ணி கூட அடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸை காட்டும் இது. இப்போது இந்த புறா மற்ற புறாங்க கூட விட்டால் இது ஸ்ப்ரெட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா இது குடிக்கிற தண்ணி மூலிமா வந்துட்டு மற்ற புறாங்க அதே தண்ணி குடிக்கும்போது கண்டிப்பாக ஸ்ப்ரெட் ஆகும். இது மற்ற புறாங்களுக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த பேர்டு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இது லைட்டாக வந்து வாய் இப்படி தான் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும். இது நாள் போக போக வந்துட்டு ரொம்ப அதிகமாக வாயை பொளந்து அப்படியே வாய் வழியாக மூச்சு விடும். இதுவும் வந்துட்டு மூச்சு குழாயில் இருக்கிற அந்த அலர்ஜினாலேயும் அதுக்கப்புறம் வந்து அது நுரையீரல் பாதிப்புனாலேயும் வந்துட்டு இந்த மாதிரி வெளிப்படும். இதுக்கு வந்து நம்ம என்ன மெடிசன் கொடுத்து ரிகவரி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அஸ்தலின் சிரப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிரப் தான் கொடுக்க போகிறோம். இப்போ இதில் இருக்கிற பிறகு பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதனால் வந்துட்டு இந்த அஸ்தலின் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்மா, அப்புறம் வந்துட்டு அந்த ட்ரை காஃபு, கோல்டு, அதுக்கப்புறம் இந்த நுரையீரல் பாதிப்பு, இந்த மாதிரி இந்த மூச்சுக்குழாய் பாதிப்பு, இந்த மாதிரிக்கான இது யூஸ் பண்ணுறது. இதுதான் வந்துட்டு அந்த அஸ்தலின் சிரப்பு. இப்போ இது வந்து மார்னிங் 5 ட்ராப்ஸும் ஈவினிங் 5 ட்ராப்ஸு ஆஃப்டர் ஃபுட்டு சாப்பிட்ட அப்புறமா இந்த இது சிரப் வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு வரும்போது கண்டினியூவாக 5 டேஸ் கொடுக்கணும். சரிங்களா?
இப்போ இது மார்னிங் அண்ட் ஈவினிங் 5 ட்ராப்ஸ் குடுக்க சொல்ல வந்துட்டு இந்த டாக்ஸிரேட் டேப்லெட். இது வந்துட்டு பாக்டீரியா இன்ஃபெக்ஷனுக்காக இது. இது வந்து ஈவினிங் மட்டும் ஒரு 1/2 டேப்லெட் மட்டும் போட்டா போதும். இது மாரி வந்துட்டு நீங்க தொடர்ந்து 5 நாள் குடுத்தீங்கன்னா, பேர்ட் 2வது நாளைக்கே ரிகவரி ஆயிடும். பட் நீங்க தொடர்ந்து 5 நாள் குடுக்கணும். அப்பதான் வந்து ஃபுல்லா வந்து அது க்யூர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த பேர்டு வந்துட்டு க்யூர் ஆன பேர்டு இது. எப்படி இருக்குன்னு பாருங்க. தொடர்ந்து வந்து 5 டேஸ் கன்டினியூவா குடுக்கணும். சரிங்களா? ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, 2 டேஸ் குடுப்பாங்க. 2 டேஸ்லயே பேர்டு கொஞ்சம் சரியாச்சுன்னா, அதோட விட்டுருவாங்க. விட்டுட்டு பேர்டு வந்து மறுபடியும் அது மாரி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, நீங்க குடுத்த டேப்லெட் சரியில்லன்னு சொல்லிட்டு நம்மளே குறை சொல்லுவாங்க. அதனால 5 நாளுன்னா 5 நாள் கரெக்ட்டா குடுக்கணும். அப்பதான் பேர்டு ஃபுல்லா ரிகவரி ஆகும். இப்போ இந்த பேர்ட்ஸ் எல்லாமே வந்து ரிகவரி ஆன பேர்ட்ஸ் இது. இப்போ இதுக்கு ஃபுட்டு என்ன குடுக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வெறும் 10 கொண்டைக்கடலை, அதுக்கப்புறம் அதில கொஞ்சோண்டு வந்துட்டு பச்சைப்பயிறு. இந்த 2 மட்டும் ஃபுட்டா குடுத்தா போதும். மத்தபடி அது நார்மலா ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சுச்சுன்னா, நீங்க நார்மலா எப்பவுமே வைக்கிற மாரி ஃபீடு நல்லா சுத்தமான ஃபீடு வச்சாலே போதும் இந்த பேர்ட்ஸுக்கு. பேர்ட்ஸுக்கு சுத்தமான ஃபீடு, சுத்தமான தண்ணி வச்சாலே உங்க பேர்ட்ஸுக்கு எந்த அஃபெக்ட்டுமே ஆகாது. எல்லாரும் இந்த வெயில் காலத்தில பேர்ட்ஸ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இருக்கிற குரூப்லயும் ஷேர் பண்ணிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, புறாக்கன்னு சொல்லிட்டு நெறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அதுலயும் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த மெடிசின் வந்து 100% வந்துட்டு ரிசல்ட் குடுக்கும். இது வந்து சாதாரணமா கோல்டுன்னு நெனச்சுட்டு பேர்ட்ஸ் அப்படியே விட்றாதீங்க. இது வந்து கோல்டுக்கான சிம்ப்டம்ஸ் கிடையாது. இது வந்து அதோட நுரையீரல், அதுக்கப்புறம் மூச்சுக்குழாயில ஏற்படுற அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால வர ஒண்ணு. இத அப்படியே விட்டுட்டீங்கன்னா, பேர்டு வந்துட்டு இறந்துரும். ஸோ, உங்க பேர்ட்ஸ நீங்க சேஃபா வச்சுக்கோங்க. இந்த வெயில் காலத்துலயும் சேஃபா வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நெறைய வீடியோ போடணும்னு எனக்கும் ஆசை. பட் டைம் இருக்கும்போது என்னால போட முடியுது. வீடியோல எதனா குறை இருந்துச்சுன்னா, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க பேர்ட்ஸுக்கு இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ரிகவரி ஆயிடுச்சுன்னா, கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரிகவரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தாலும், எப்படி இருக்குன்றத வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். தேங்க் யூ.